இன்னைக்கு சூப்பரான ஒரு வீடியோ தான் இருப்பா. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆப்பை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அந்த ஆப் மூலமா என்ன பண்ணலாம்னா, ஸோ நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இது மாதிரி எல்லா இதுலயும் பயங்கர ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் பயங்கர ஃபேன்ஸ், அது இது நொட்டு நொசுக்குன்னு ஏகப்பட்ட பேர் வச்சிருக்கீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் பண்றதுக்கு ரொம்ப அவசியமா இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு லைவ் ஸ்ட்ரீம் யூடியூப்ல பண்ணா அவங்களுக்கு நல்லா நிறைய வாட்சா சேரும். ஸோ அதுக்காக நிறைய பேர் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டால்பி அட்மாஸ் சப்போர்ட் கிடைச்சா எப்படி இருக்கும், எந்த சவுண்ட் அந்த ஒரு சவுண்டும் உன்னிப்பா கேட்கற மாதிரி செம குவாலிட்டியான ஒரு வாய்ஸ் சவுண்ட் கேட்கறதுக்கு என்ன பண்ணணும், அதை பத்தி நீங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அந்த ஒரு சூப்பரான ஒரு ஆப்பை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த ஆப் மூலமா நீங்க வீடியோ எடுக்கிறதுனா செம்ம குவாலிட்டி ஒரு இன்ச்சஸும் அப்படியே கேட்கணும்பா. டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டோட அந்த ஆப் வருது. ஸோ அது வந்து டால்பி அட்மாஸோட சப்போர்ட் வேற லெவல் இருக்கும். சவுண்ட் எல்லாம் ஒரு இன்ச்சும் கிளியரா கேட்கும், சரிங்களா? அது யூஸ் பண்ணிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை தாராளம் நீங்க கமெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ எதுக்கு ரொம்ப நேரம் பேசிட்டு வாங்க நண்பா, இன்னைக்கு அந்த வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ அந்த ஆப் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி பிளே ஸ்டோர்ல போய் அந்த ஆப் என்னன்னு சொல்றேன் நண்பா. அந்த ஆப் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா டால்பி ஆன். ஸோ டால்பி ஆன் தான் டால்பி அட்மாஸ் சப்போர்ட் கொடுக்க போகுது. வேற லெவல் நீங்க வீடியோ எடுத்துக்கலாம். இது மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு, அதுக்குள்ள போய் பார்த்தலாம். இந்த ஆப்பை ஃபர்ஸ்ட் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க நண்பா. டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்றேன். ஸோ ஓப்பன் பண்ண உடனே நீங்க ஸ்கிப் கொடுத்துட்டு போகலாம், இல்லைன்னா அதோட அந்த சவுண்டை வந்து எப்படி ஃபீல் பண்றதுக்காக ஒரு டெமோ கொடுத்துருக்காங்க, நீங்க ட்ரை பண்றதுன்னு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா வெல்கம் கேட்டிருக்கு, உங்க டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க வைக்கிறதெல்லாம் வச்சுக்கலாம், உங்க இஷ்டம். இதெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேப்சர் த மேஜிக் ஹை குவாலிட்டி மொபைல் ரெக்கார்டிங் சவுண்ட்ஸ். அப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து நீங்க ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் இது மாதிரி எதுல வேணாலும் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு இது. ஸோ லைவ் ஸ்ட்ரீம் பண்ற இப்படிதான் இருக்கும் இன்டர்ஃபேஸ். இங்க பாத்தீங்கன்னா ஸ்டெப் இன் டு த ஸ்பாட்லைட், அங்க வந்து உங்க அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணிட்டு நீங்க பண்ண வேண்டியது இருக்கும் நண்பா. அவ்வளவுதான் நண்பா. இது ஒரு சூப்பரான ஒரு ஆப். அது இல்லாம கிக் ஆஃப் லைவ் ஸ்ட்ரீம் அது மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு. அவரோட செட்டிங் இருக்கு பாத்தீங்க. செட்டிங்ல வந்து அந்த இதை பத்தி கொடுத்துருக்காங்க, சில டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, இன்னும் வேற லெவல் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இதுல வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னேன் நண்பா. ஸோ இங்க இருக்கு பாருங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்கு செம்ம குவாலிட்டிங்க. அதாவது டால்பி அட்மாஸ் சப்போர்ட் வந்து அப்படி கிடைக்கும். சினிமாவில் உட்காந்து இருக்கிற ஃபீல் வந்து இந்த வீடியோ கேப்சர் பண்ணி பாருங்க, செம்ம குவாலிட்டி கிடைக்கும் நண்பா. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க வந்தோம் நண்பா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா ஒரு தம்ஸ் அப், ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலன்னா ஒரு தம்ஸ் டவுன் கொடுத்துட்டு போங்க, சரிங்களா? ஸோ வேற ஏதாவது வீடியோ வேணா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ வந்து எல்லா யூடியூபர்ஸ்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்டா ஒரு சூப்பரான ஒரு ஆப் பத்தி பார்த்துப்போம். ஸோ இந்த ஆப்பை எப்படா நீ ஃபைண்ட் பண்ண? எஸ் நண்பா. ஸோ இந்த ஆப் வந்து நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல வந்து மைக் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து என்னோட வாய்ஸ் கேவலமா இருந்துச்சு கேட்கறதுக்கு. அதனால ஒரு நண்பர் சொன்னாரு. அதுக்கப்புறம் மைக் வாங்க ஆர்டர் போட்ட கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். மைக் வர வரைக்கும் செம குவாலிட்டி, எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அந்த குவாலிட்டி. ஸோ அதனாலதான் இதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்துருப்போம். ஸோ இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது கூட இதோட சவுண்டில் தான் நண்பா. செக் பண்ணி பாருங்க, இது எப்படி இருக்குன்னு ஒரு வேற லெவல் குவாலிட்டி கண்டிப்பாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா தம்ஸ் அப், தம்ஸ் டவுன் கொடுத்துட்டு போங்க. ஸோ தம்ஸ் அப் கொடுங்க, வீடியோ பிடிக்கலன்னா தம்ஸ் டவுன் கொடுத்துட்டு போங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு நீங்க ஒரு வாய்ஸ் வந்து கிளியர் ரெக்கார்ட் பண்ணணும்னா இது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு ஆப். அதே மாதிரி ஒரு வீடியோ எடுக்கணும்னா தரமான குவாலிட்டி சவுண்ட் கொடுக்குற ஒரு ஆப்புங்க, சரிங்களா? ஸோ அதனால லைவ் ஸ்ட்ரீம் பண்ணும்போது எந்த நாய்ஸுமே கேட்காது உங்க வாய்ஸை தவிர. அதுக்கு இந்த ஆப் வேற லெவல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்க நண்பா. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வேற ஏதாவது வீடியோ வேணா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போனேன் நண்பா. ஸோ நாளைக்கு உங்ககிட்ட வேற லெவலான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் ஜியோ பேஜ் நண்பா. Yeah.